So hello everyone, welcome to Resident Evil 4. ஸோ போன பாட்டில் வந்து நம்ம எம்பலத்தை எடுத்து 2 எம்பலம் எடுத்து நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போனோமா. ஸோ இப்போ இது அதுலேருந்து கண்டினியூ ஆகுது. ஸோ இந்த ஸ்டேஜில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த லைட்டில் கூட ஒரு ஸ்பைனல், அதாவது இந்த டைமண்ட் மாதிரி கிடைக்குது பாருங்கள். இது அப்படியே போனோம்னா எனக்கு குகை மாதிரி போகுது. அப்படியே நேராக உள்ளே போனோம்னா இங்கே இந்த லைட்டும் சுற்றி பார்க்கலாம். இந்த லைட்டை சுட்ட உடனே பாருங்களேன், மேலே இந்த டைமண்ட் 3 டைமண்ட் மாதிரி காட்டுது. இது எதுவும் நெக்லஸ் மாதிரி இருக்குது. ஆமாம், இது நெக்லஸ். இது வந்து ஒரு ட்ரெஷரு. ஸோ இந்த மாதிரி இந்த கேமில் வந்து ட்ரெஷர் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டா நமக்கு நல்லா விற்கும் போது விற்றோம்னா நல்லா நமக்கு கோல்ட் காயின் கிடைக்கும். ஸோ அந்த கோல்ட் காயினை வச்சு நம்ம வேறு ஏதாவது வாங்கலாம். அதனால் இந்த மாதிரி ட்ரெஷரை நம்ம முக்கியமாக எடுத்து வச்சுக்கணும். ஸோ மறுபடியும் செல்லர் தாங்க. செல்லர்னால் அந்த மெர்ச்சண்ட்டு அதுதான். நம்மகிட்ட எல்லாமே இருக்குது, அவங்க எதுவும் வாங்க தேவையில்லை. சரி பார்த்துக்கலாம், அடுத்த தடவை பார்த்துக்கலாம். நம்ம முன்னாடி போவோம். இன்னும் எவ்வளோ தூரம் போகுது என்னன்னு தெரில. ஸோ அங்கே கட் பண்ணால் இங்கே வருது. மேலே ஒரு குருவி கூடு மாதிரி இருக்குங்க. இருக்கா? ஆமாம் இருக்கு. இங்கே ஒன்று, அது இல்லாமல் இங்கே ஒன்று இருக்குமே. இங்கே ஒன்று இருக்குது. இதில் என்ன? இதில் ட்ரெஷர் தான் இருக்குது. இது வந்து இது தான் இருக்குது, அது கிரெனேடு தான் இருக்குது. அது தேவையில்ல. சரி போகலாம். ஏன் ரொம்ப மர்மமாக, இது சுடுகாடு மாதிரி இருக்குல்ல, ரொம்ப மர்மமாக இருக்கும் போலையே. இந்த ப்ளூ கலர் மெட்டாலியன் மாதிரி இது ஏற்கனவே 15 எடுத்தோம்னா ஏதோ அன்லாக் ஆகும். ஸோ அதை நம்ம பார்த்துக்கலாம். தலை விட்டுச்சு சேவால தான் செம்மையாக இருக்குது. 1200 coins. ஸோ இங்கே 2 இருக்குது, இங்கே 2 பாக்ஸ் இருக்குது. ஆமோலாம் தேவையில்ல, ஆமோனை மட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் நிறையா இருக்குது. ஸோ அப்படியே போக வேண்டியதான். இங்கே கூட மேலே ஒரு குருவி கூட்டம் மாதிரி இருக்குல்ல, அது முன்னாடி அவனுங்களை போட்டு தள்ளிடுவோம். அந்த பட்டாசு வச்சுருக்கான்ல அவனை போடுவோம். ஏன்னா அவன் கிட்ட இருக்க அந்த பட்டாசு வெடித்தா எல்லாருமே செத்துருவானுங்களா. எப்படி ஐடியா? ஸோ இங்கே என்ன இது? எல்லாம் தேவையில்லை. இது மெட்டாலியன் இருக்குது. பட் 15 எடுக்கணும். 15 எடுத்தால் ஏதோ அன்லாக் ஆகுங்க. 8 எடுத்தால் ஏதோ அன்லாக் ஆகும், 10 எடுத்தால் ஏதோ அன்லாக் ஆகும். அந்த மாதிரி வரும். எக்ஸாக்டாக என்னன்னு தெரில. பாதை இங்கே 2 பாதை இருக்குது இதில். சரி இதில் போவோம். இங்கே 2 பேர் இருக்காங்களா? ஒருத்தன் தான் நாட்டுக்கு இல்லை, 2 பேருங்க உள்ளே வந்திருக்காங்க, எனக்கு தெரியல. ஸோ இதில் வந்து ஏதோ ஒரு டைமண்ட் மாதிரி இருக்குது. ஆப்ரேட்டும் கேட்குது. 3 family insignias ஆஃப் த டெட் ரிங்கர்ஸ் அப்படின்னு சொல்லி காட்டுது. அதான் 3 குடும்பங்கள் இருக்கிறோடைய அந்த சிம்பிளை வந்து நம்ம வந்து கரெக்டாக கொண்டு வந்துட்டோம்னா இதை வந்து ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி காட்டுது. இட் லுக்ஸ் லைக் த டயல் ஒன்லி டர்ன்ஸ் கிளாக் வாய்ஸ் இன் எய்தர் 3 or 4 இன்க்ரிமெண்ட்ஸ். அதாவது ஒன்லி ரைட் சைடு மட்டும்தான் வருமாமா. நம்ம 3ங்கிற மாதிரி டர்ன் பண்ணிக்கலாம். 4 கொடுத்தா 4 தடவை டர்ன் ஆகும், 3 கொடுத்தா 3 தடவை டர்ன் ஆகும், அது மாதிரி. ஸோ அந்த இன்சனியா ஃபேமிலி அப்படின்றதுன்னா அந்த சுடுகாடு மாரி இங்கே முன்னாடி இருக்குல்ல. ஸோ இதில் வந்து அந்த சிம்பிள் இருக்குமா? மேபி அதில் வந்து அந்த சிம்பிள் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி இதை நம்ம வந்து பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம முன்னாடி போவோம். ஏன்னா இது சும்மா டைமண்ட் மாதிரி, கிறிஸ்டல் டைமண்ட் மாதிரி தானே.
ஸோ அந்த டைமண்டை வந்து நம்ம எப்போ வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். திரும்பி இந்த இடத்துக்கு வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அப்புறம் வந்து கூட எடுத்துக்கலாம். Yeah, sort of. Leon, did I mention not to take the scenic route? At any rate, Ashley's probably inside that structure. Rescue her, hurry! இன்சைடு ஸ்ட்ரக்சர் ஆஷ்லி அங்கே இருக்கிறா, அவளை சீக்கிரம் காப்பாற்று அப்படின்ற மாதிரி சொல்கிறா. சரி, ஓகே, காப்பாற்றிடலாம். நம்ம எவ்வளோ பேர்த்த காப்பாற்றிருக்கோம். ஏய் இடிப்பாவே தலையில் முண்டமே, அப்போ கூட வராங்க, அப்போ கூட வந்து பிடிக்க வரா. சில பேர் பிடிச்சிட்றானுங்க தலை இல்லாமல் வந்து. ஹெட்ஷாட்டு தான் பயங்கரமாக இருக்குது, எனக்கு பிடிச்சது இந்த ஹெட்ஷாட்டு. நான் அந்த ப்ளூ மெட்டாலியெல்லாம் சுட போகிறதில்ல, சும்மா ஏதோ ஒன்று அங்கே 1-2 தெரியறத சுட்டுக்கலாம். 15 நம்மகிட்ட தான் எல்லாமே நம்ம இன்ஃபினிட்டி வெப்பனே இருக்குது. ஸோ அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆஹா, பாம்புங்க, இல்லை வேலை. பாம்பை விட்டோம்னா நம்மளை கொத்திடும். யூஸ் பண்ணிக்குவோம். ஒரு 900 காயின்ஸ். அது என்னடா 900? ஒன்று 1000 வைக்கலாம், இல்லை 1500 வைக்கலாம். அதனால் நான் இந்த துணிக்கடையெல்லாம் 99 ருப்பீஸு அந்த மாதிரி விற்பனைங்களா, அதுமாரி 900, 999 அது மாதிரி காயின் கொடுக்குறானுங்க. இங்கே யார்? ஒரே குண்டு தான், தலை செதுறிச்சு. செம்மையாக இருக்கலாம். ஆனால் இப்படி விளாட்றதும் கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். ஐ மீன், அதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கும். நம்ம பாட்டு சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கமே அப்படின்னு ஒரு கஷ்டமே இல்லாமல் விளாட்ற மாதிரி இருக்கு. பட் இது எதுக்கு நான் விளாட்றேன் அப்படின்னா, நம்ம வந்து கேமை ஒன் டைம் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா நம்ம என்ன இடம் எல்லாமே நம்ம முன்னாடியே தெரிஞ்சு போயிடும். ஒரு தடவை கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இன்னும் அடுத்த தடவை விளாட நம்ம ஒன் டைம் கேம் முடிச்சிட்டோம்ல, கேம் முடித்த மாதிரியும் இருக்கும். 2வது டைமும் நம்ம விளாட்லாம் நார்மல் கன்னை வச்சு. ஸ்னைப்பரு, டிஎம்டி, அப்புறம் அந்த இது ஹேண்ட் கன்னு, அதெல்லாம் வச்சு இன்னொரு தடவை முடிக்கலாம். இல்லை அதெல்லாம் வேண்டான்னா எப்படின்னு தெரில. ஆனால் எனக்கு இது யாரும் கமெண்ட் பண்ணுறதில்ல. ஸோ அதனால் நான் மறுபடியும் விளையாடுறேன். ஸோ இங்கே இருக்கிறதெல்லாம் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கலாங்க. ஒரு டைமண்ட் இருக்குது, எல்லாமே கலெக்ட் பண்ணிக்குவோம். இந்த காக்கா எல்லாமே செத்து போச்சு பாருங்க, ஒரு பாம்பு போட்டதில். இதில் என்ன இருக்குது? இதில் ஒன்றும் இல்லை. கீழே போகணுமா, இங்கே போகணுமா? கீழே போய் பார்ப்போமா? கேமரா ஆன் பண்ண மறந்துட்டேன். கீழே இறங்கினோன்னே நேரம் இங்கே தான் வருது. எல்லாத்தையும் கையில் இருக்கிறது எல்லாத்தையும் விற்றுட்டோன்னு வச்சுங்களேன், ஒரு ஹேண்ட் கேஷ் நம்மகிட்ட நிறையா இருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் 7 லட்சம் நம்ம கையில் இருக்குது. 10 லட்சம் வந்துச்சுன்னு வச்சுங்க, நம்ம இன்ஃபினிட்டி ராக்கெட் லான்ச்சர் இருக்குல்ல, அதை வாங்கிடலாம். ஃப்ளாஷ் கிரானைட்லாம் தேவையில்லை. சரியாங்களா, அந்த விற்றுட்டு எல்லாம் வாங்கிட்டு வரேன். ஸோ இந்த இடத்துல ஒரு டைப்ரைட்டர் இருக்குது, சேவ் பண்ணிக்குவோம். ஸோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் மெர்ச்சன்ட் மட்டும்தான் இருக்கான், வேறு யாரும் இல்லையாட்டுக்கு. ஸோ இப்போ நம்ம மறுபடியும் மேலே தான் போய் அந்த ரைட் சைடில் போகணும். அதனால் போவோம், மேலே போயிடுவோமா? ஸோ மேலே வந்தாச்சு. இங்கே தானே போகலான்னு பார்த்தோம், சரி போவோம். ஸோ அங்கே கட் பண்ணால் இங்கே வந்துச்சு. புல்லட் இருக்கு, ஐ மீன் ஆமோ. இங்கே ஒரு 1500. ரொம்ப பள்ளமாக இருக்குது இந்த இடம். ஆஹா, கல்லை உருட்டி விட்றானுங்க. ஏய் ஏண்டா அப்படி, நான் உங்களுக்கு என்னடா துரோகம் பண்ணேன்? எதுக்குடா என்னை சாவடிக்குது? ஐயோ, எங்கெங்கேயோ தப்பிச்சு வந்து கடைசியில் வந்து இந்த பாறாங்கல்கிட்ட போய் மாட்டிக்கிட்டேனே. சே, எக்ஸை நான் சரியாக அழுத்தலையோ? கரெக்டாக தான் அழுத்தினேன்.
பட் கண்ட்ரோல் ரொம்ப பழசாயிடுச்சுங்க. எக்ஸ் வேலை செய்யுது, ஆனால் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது எக்ஸு. சரி, ஓகே, ஒரு வழியாக வந்தாச்சு. இந்த இங்கே ஒருத்தன் இருக்கான். போடு மண்டல. ஏடா பாமா கட்டியிருக்கீங்க? பாம் கட்டினா மட்டும் இப்போ போகாமல் இருந்துருவானா? ஐயோ, மண்டலே எறிகிறான். கரெக்டாக எறிகிறானுங்க சில சமயம். பல சமயத்தில் வந்து தப்பாக தான் எறிகிறானுங்க. சில சமயம் கரெக்டாக எறிகிறானுங்க. அவன் எப்போ கரெக்டாக எறிகிறான், எப்போ தப்பாக எறிகிறாங்கிறது தெரிய மாட்டேங்குது. நல்லா தேவை. ஐயோ, பாம்பு நல்ல வேலை சுட்டுட்டேன் பாம்பை. ஏன்னா பாம்பு என்ன போட்டு தள்ளிடுவோம். பாம்பு என்ன போட்டு தள்ளிடுவோம். இந்த இடமே குழப்புற மாதிரியா இருக்கு. அவனா வந்து பாம்பில் அடிச்சுட்டு அவனா செத்துட்டான். பரவாயில்ல, நல்லது. இங்கே ஒருத்தன் மேலே இருக்கான். அப்படியே நேராக போக வேண்டியதானே. சூப்பர். இதுமாரி அவங்களாம் செத்துட்டானுங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஸோ இதான் விளையாட்டுக்கு இப்படியே நேராக போக வேண்டியதான். என்ன இங்கே பாம்பு வருது? பாம்பு பெட்டிக்குள்ளே தானே இருக்கும். பெட்டிக்குள்ளே வச்சுருப்பானுங்க. இங்கே என்னடான்னா தனியாக அது கூட சுற்றி தெரிஞ்சிட்ருக்கு. தனி பாம்போ? இங்கே இவ்வளோ பேர் வராங்க. ஆக்சுவலாக அதுதான் பாதை. சரி, இவனுங்கெல்லாம் சாவடிச்சுட்டு ஓ, இந்த இடத்துல ஒரு ட்ரெஷர் கிடைக்குங்க. சரி, அதான் பார்க்குறேன். அது இருந்துச்சுன்னா கையோட எடுத்துகிட்டு போயிடலாம்ல. இங்கே ஏதோ இருக்குது. தேவையில்லை அதெல்லாம் இருக்கு. ஏன்டா தேவையில்லை, பாட்டு போயிட்டே இருப்போம். அந்த ட்ரெஷர் பக்கத்தில் வந்துட்டான்டா. சாமிகளோட அட்டகாசம் பெரிய அட்டகாசம் தான் அது. தலை வெடிச்சு சாவறானுங்க. இந்த கிரனேட் ஒன்று எடுத்துருக்கலாம்ல. சரி, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ட்ரெஷர் எங்கே காணோம்? அந்த ரைட் சைடு இருக்குமா? லெஃப்ட் சைடை காணோம். மேபி இங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். போனோம்னா இங்கே இருக்கு. இந்த இடத்துல மேலே இருக்கு. அவ்வளோதான். இதை எடுத்துகிட்டு இது பைப்புங்க. அந்த பைப்புனா அந்த பெரிய பெரிய பணக்காரனுங்களாம் அந்த அதில் பீடி சிகரெட்லாம் வச்சு எழுப்பானுங்க, அந்த பைப்பு. சரி, போகலாம். பாம்பு இன்னும் அடிக்கலையா? இந்த இடத்துல வேணால் வந்திருந்தானே வெடிச்சிருக்கோம். வெடிக்கல. சூப்பராக. உங்கள் கூட்டாளிங்க எல்லாருமே செத்துட்டானுங்க. நீ மட்டும் என்னடா பண்ணிகிட்ருக்க? போட இவனையும் போட்டாச்சு. ஐயோ பாம்பு. ஐயோ போட்டுருச்சு பாம்பு. சாமி, எந்த பெட்டியில் பாம்பு இருக்குன்னே தெரியல. ஒரு சில பெட்டியெலாம் நான் கண்டுபிடிச்சிருவேன் ஈஸியாக பாம்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு சில பெட்டியில் என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. சரி, வீடியோ ஒரு 15 நிமிஷத்தை நெருங்கிடுச்சு. என்ன பண்ணலாம்? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா, இல்லை கண்டினியூ பண்ணலாம்? சரி, ஓகேங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். அடுத்த இதில் பார்ப்போம். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் எதாவது சொல்லணும்னு நினச்சா கமெண்ட் பண்ணுங்கள்.